நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்கள் 103 பேரை மீட்பது எப்படி என்பது குறித்து சென்னையில் முதலமைச்சர் விஜய் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்கள் 103 பேரை மீட்பது எப்படி என்பது குறித்து சென்னையில் முதலமைச்சர் விஜய் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். சென்னை மற்றும் கும்பகோணம் டிராவல் ஏஜென்சி மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த 103 பேர் நேபாளத்திற்கு ஆன்மீக பயணம் சென்றுள்ளனர். நேபாளத்தில் பெருவெள்ளத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 21 பேர் குறித்த தகவல் மட்டுமே தற்போது வரை கிடைத்திருக்கிறது. நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்கள் 103 பேரை மீட்பது எப்படி என்பது குறித்து சென்னையில் முதலமைச்சர் விஜய் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். சென்னை மற்றும் கும்பகோணம் டிராவல் ஏஜென்சி மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த 103 பேர் நேபாளத்திற்கு ஆன்மீக பயணம் சென்றுள்ளனர். நேபாளத்தில் பெருவெள்ளத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 21 பேர் குறித்த தகவல் மட்டுமே கிடைத்துள்ளது. நேபாள பெருவெள்ளத்தை தொடர்ந்து மாயமாகியுள்ள தமிழர்களை மீட்க சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் விஜய் தற்போது அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை மற்றும் கும்பகோணம் டிராவல் ஏஜென்சி மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த 103 பேர் நேபாளத்திற்கு ஆன்மீக பயணம் சென்றுள்ளனர். நேபாளத்தில் பெருவெள்ளத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 21 பேர் குறித்த தகவல் மட்டுமே கிடைத்துள்ளது. நேபாளம் பெருவெள்ளத்தை தொடர்ந்து மாயமாகியுள்ள தமிழர்களை மீட்க சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் விஜய் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை மீட்பதற்கு சிறப்பு அதிகாரியை நியமிப்பது தொடர்பாக ஆலோசனை என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை மீட்பதற்கு சிறப்பு அதிகாரியை நியமிப்பது தொடர்பாக ஆலோசனை என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்கள் 103 பேரை மீட்பது எப்படி என்பது தொடர்பாக சென்னையில் முதலமைச்சர் விஜய் தற்போது அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இதுகுறித்தான விரிவான விவரங்கள் என்ன? நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்கள் 103 பேரை மீட்பது எப்படி என்பது தொடர்பாக சென்னையில் முதலமைச்சர் விஜய் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். சென்னை மற்றும் கும்பகோணம் டிராவல் ஏஜென்சி மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த 103 பேர் நேபாளத்திற்கு ஆன்மீக பயணம் சென்றுள்ளனர். நேபாளத்தில் பெருவெள்ளத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 21 பேர் குறித்த தகவல் மட்டுமே கிடைத்துள்ளது. நேபாளம் பெருவெள்ளத்தை தொடர்ந்து மாயமாகியுள்ள தமிழர்களை மீட்க சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் விஜய் அவசர ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் விஜய் தலைமையிலான ஆலோசனையில் அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். விவரங்களை இணைப்பில் காத்திருக்கும் செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், இந்த ஆலோசனை தொடர்பான விவரங்கள் என்ன? நேபாளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடும் வெள்ளப்பெருக்கால் தமிழகத்தில் இருந்து ஆன்மீக சுற்றுலா பயணமாக சென்றிருந்த பலரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு 103 பேர் ஆன்மீக சுற்றுலா பயணமாக நேபாளத்தின் வழியாக சென்ற நிலையில் தான் இந்த வெள்ள பாதிப்பில் அவர்கள் எல்லாம் சிக்கியிருக்கின்றார்கள். அவர்களில் ஒரு சில குழுவை சார்ந்தவர்கள் மட்டுமே தொடர்புக்கு வந்திருக்கின்றார்கள். 20க்கும் மேற்பட்டவர்கள் நலமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மற்றவர்களுடைய இருப்பு என்ன என்பது தொடர்பாக இதுவரை எந்த விதமான தகவலும் முழு அளவில் கிடைக்கவில்லை என்பதை சற்று முன்பாக சட்டப்பேரவையிலே அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்த அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெறுகின்றது.
எனவே எதிர்க்கட்சிகள் திமுக, அதிமுக உள்ளிட்டவர்கள் உடனடியாக ஒரு சிறப்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும். அந்த சிறப்பு அதிகாரியை டெல்லிக்கு அனுப்பி கடந்த காலங்களில் இதுபோன்று பிரச்சனைகள் ஏற்பட்ட போதெல்லாம் அப்போதைய அரசு செய்ததை போன்று சிறப்பு அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்கள் மூலமாக மீட்பு நடவடிக்கைகள் வேகப்படுத்தப்பட வேண்டும், கண்காணிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை திமுக, அதிமுக உறுப்பினர்கள் முன்வைத்திருந்தார்கள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.